Training Center. Take here, page number 41, big speech grammar for IELTS, International English Level Testing System, page number 41B. What you're going to see is pronouns. What are the pronouns? We, you, you, he, she, it, they. My, our, your, your, is, her, and all those. Now, all those letter words which stands for some other noun is called a pronoun. Also have relative pronouns and all those things. Now coming here, pronouns and referencing. What do you mean by referencing? You are referring. See, personal pronouns. What do you mean by personal pronouns? What do you mean by possessive pronouns? What do you mean by reflexive pronoun? Possessive means what? My, our, your, his, my country, our country, your country, his country, her country. That is called possessive pronoun. What is personal? We, you, he, she, it, they, and reflexive pronoun. Reflexive pronouns are myself, ourself, yourself, himself, herself, itself, themself. You are reflexing, right? So it is reflexive pronoun, avoiding repetition. So context listening, right? This is the topic. You're going to hear a conversation. What do you mean by conversation? A speech between two or more persons. Conversation. Monologue means a single person speaks. Dialogue means two persons speaks. Conversation. You one person speaks, the other person replies and question like that. Conversation between Chi Wen. What's her name? Chi Wen. Her name is Chi Wen. It is a conversation. Who's Chi Wen? A student from Hong Kong. She's a student from Hong Kong. She is from Hong Kong, who is studying in Australia. So she has for study purpose, she has come to Australia from Hong Kong. What's her name? Chi Win. And her homestay host. Homestay host means what? Homestay host. Host means, you know, whoever provides you the hospitality, they are host. You are a guest and you're going to somebody's home and they become your host and you become their guest. So homestay guest means host means what? This Chi Win is going to stay in Mrs. Smith's house, right? Which household chose means the work which you have to do, cooking or cleaning. Chose, do you think Chi Win will have to do? So Chi Win is going to stay in Mrs. Smith's house. So what are the works Miss Chi Win, the student, should do in Mrs. Smith's house? What is the first one? It is like washing machine. This is preparing food, lunch. And this is, washing and drying the clothes. Here, she is gardening and everything, cleaning. It is one of the work chores are there. So different works are there. What she has to do. You have to listen and write. If Mrs. Smith will do this. Cook dinner. Make breakfast. Buy food. See. Whatever. Listen. Mrs. Smith will have to do. Who is Mrs. Smith? She is the house owner. What work she has to do. If Chi Win will do this. What work does Chi Win has to do? So what Chi Win, the student, has to do. What Miss Smith will do. That is the household chores. If both of them will do it together, what are the certain things which both of them do together? Number one, cook dinner. Number two, make breakfast. Number three, buy food. Number four, make lunches. Number five, wash machines. Number six, wash sheets. Number seven, clean the house, right? These are called chores. Chores means what? Household work, right? So a student, Chi Win, goes to Australia from Hong Kong. She's going to stay in Mrs. Smith's house. There, Mrs. Smith says, these are the works which I have to do, and these are the works which you have to do. And they partly, certain works which Miss Smith has to do on her own, and certain work which Mrs. Smith and Miss Chi Win has to do, and certain work Miss Chin alone Chi Win has to do. So what are the works they have to do? Cook dinner, make breakfast, buy food, make lunches, wash clothes, wash sheets, and clean the house. So you'll be listening to a conversation between Mrs. Smith and Mrs. Chi Win, and you have to tell what exactly it's all about, right? Okay, what?
So, dear friends, we are going in for recording 9. That is the conversation between Chi Win and Mrs. Smith. So, number 1, Mrs. Smith and Chi Win have a conversation. Mrs. Smith says, "Hello, you must be Chi Win. I'm Mrs. Smith. But my homestay students call me Lucy." Chi Win says, "Oh, hello, Lucy. I'm very pleased to meet you." And Mrs. Smith says, "Oh, so how long have you been in Australia, Chi Win?" Chi Win says, "Well, I only arrived last month and I'm still finding it all a bit strange, actually." And Mrs. Smith says, "Oh, don't worry. I'm sure I won't take long to settle in. It won't take long to settle in. If you like, I can introduce you to a friend of mine, Yi Ling. She's a student from China who stayed with me last year. I know she's really enjoying herself here in Australia." And Mrs. Chi Win says, "Oh, that would be nice." And Mrs. Smith says, "Now, I've had a lot of students staying with me over the years and I do have a few rules." And Chi Win says, "Oh, of course." And Mrs. Smith says, "First of all, my husband and I want everyone to feel at home, so we treat everyone as if they were a member of our own family." And Chi Win says, "That sounds lovely." And Mrs. Smith says, "I cook and serve dinner for everyone at 6. We also make everyone speak English at dinner. It's really important to practice your English as often as you can." And Chi Win says, "I see, that's a very good idea. And what about other meals? Can I cook for myself?" And Mrs. Smith says, "Yes, everyone makes their own breakfast. I do the shopping and I always make sure there is plenty of food in the fridge so you can prepare yourself a packed lunch to take to college if you like." And Chi Win says, "Yes, I've noticed that in Australia you often eat sandwich for lunch." And Mrs. Smith says, "Well, we often eat lunch in a bit of hurry, so sandwiches are very convenient. Now, do you have any other questions about the house rules?" And Chi Win says, "What about laundry? Can I use the washing machine?" And Mrs. Smith says, "Oh yes, I expect everyone to wash and iron for themselves. Although I can put a load of washing on if you need me to. I'll give you clean bed sheets every week. I clean the kitchen and the living area myself. But I expect all my students to help out and clean their own rooms." Chi Win says, "I have one other question. I don't have a mobile phone here yet. Can I use yours to make a couple of local calls?" And Mrs. Smith says, "That shouldn't be a problem. Just let me know when you want to use it." So this is a conversation between Mrs. Smith and Chi Win. And the student, she says, Mrs. Smith says, "Okay, it's comfortable. You can come here and stay. But certain rules are there. The chores, the household chores, which should be shared between the students and her. And what are the things which they should share? And what are the things which the student alone has to do? These are the things which we have seen. What Mrs. Smith alone she does, what the students alone should do, and what are the chores which both of them have to do." Right, this is what you have seen. Coming here, first question. See, what's it given? You are going to share the conversation between Chi Win and a student from Hong Kong who's studying in Australia and her homestay host, Mrs. Smith. Which household chores do you think Chi Win will have to do? What are the things which Chi Win have to do, sir? Number one, yes, this is washing machine, right? So what they have to do and what both of them have to do, these are the questions which you have to do. The first one is, what is that? This is a washing machine, right? Number two is preparing breakfast and taking lunch to the college. And number three, going for shopping, right? And number four, washing the clothes. This is going for shopping, this is washing the clothes. And number five is, what is that? Cleaning the vessels, right? Cleaning the vessels. And number six is, what is that? Number six, once again, it is also something
dining table, coming and serving the food. So what are the works which he has to do? Listen and write. If a Mrs. Smith will do this, what are the things which number two, yay, Mrs. Smith will do this. Who's Mrs. Smith? She is the proprietor. She is the household, the landlady or the lady of the house, who is the proprietor, and she even is a student over there coming. So Mrs. Smith will do this. Yay. What are they? Number one. Yay. What is that? Cook dinner. Who does? Listen and write. If Mrs. Smith will do this, B, if Chivin will do this, if both of them will do this. Number one. What is that? Number one. Yay. Who cooking dinner? Who has to cook? It has Mrs. Smith have to do. Make breakfast. Who has to do? B. Chivin has to do the breakfast, right? And prepare the lunch also and pack it to a college. This is what you have seen. Number three. Who has to buy food? It is, yeah, Mrs. Smith has to buy the food, right? She goes out for outing. She purchases the food. Make lunches. Who make lunches? It is? Chivin has to do. The student has to do. Chivin has to do. Wash clothes. Who has to do? C. Both of them does. If both of them will do it, then you are using C. Both the house owner and Mrs. Smith and Chivin does. And if wash sheets, who does it? Mrs. Smith washed the bed sheets and she gives weekly once a bed sheet for the students. Okay, Chivin. Clean the house. Who has to clean the house? It is both of them has to clean the house, right? So able to understand what each one has to do by the way the conversation. You have listened and Mrs. Smith and Chivin, who has to do the household chores, and some by Mrs. Smith alone, by Miss Chivin alone, some by both Mrs. Smith and by Miss Chivin, what they have to do. Now coming here, listen again and fill in the gaps. I can introduce, see now what you're going to use is pronouns. Very important, what type of pronouns, whether to use my or me or myself or mine or himself or herself. So what type of pronouns you have to use? Should you use personal pronouns or should you use the possessive pronouns or should you use the reflexive pronoun myself? I can introduce dash to a friend of Y Hing. Second, I know is really enjoying here in Australia. Third, now I have had a lot of students staying with dash over the years and I do have a few rules. Fourth, first of all, my husband dash want everyone to feel at home. So dash treat everyone like dash are a member of our own family. Number five, and what about other meals? Can I cook for dash? Number six, yes, everyone makes their own breakfast and I always make sure there's plenty of food in the fridge. So dash can prepare dash a packed lunch if you like. Number seven, I expect everyone to wash and for dash. Number eight, can I use dash? Make local calls. So my dear friends, you have to use the pronoun, whether it is personal pronouns, my, I, we, you, he, she, they, possessive pronouns, whether you have to use my, our, your, is, her, it, them, or it is reflexive pronoun, myself, ourself, yourself, himself, herself, itself, themselves. You have to use the pronouns. What type of pronouns? I can introduce who, what is that? I can introduce you. I can use you to friend of mine. This is what Mrs. Smith says. That is the friend's name is Y Ling. And I know dash. She is. I know she. Apostrophe S. She's really enjoying herself. Why herself, sir? After this present participle, after the gerund, you have to use herself, right? If you use a pronoun. Okay, now I have had a lot of students staying with the object pronoun, me. Over the years, and I do have a few rules. Fourth one, first of all, my husband and I. Why husband and me? Why can't you use husband and me? It should be subject pronoun.
usually say a third person should come first, then after that only first person singular should come. I want everyone to feel at home. So, we, it is subject pronoun, we treat like they are, a member of our family. And fifth one, and what about other meals? Can I cook for myself? See, you cook by yourself. I cook for myself. Okay. I cook for me. No, I cook for mine. No, I cook for we. No, I cook for myself. For my own purpose. So you are using reflexive pronoun. Yes, everyone makes their own breakfast. And I always make sure there is plenty of food in the fridge. So, you can. So it is a personal pronoun. You can prepare yourself. You can prepare yourself. You can prepare yourself a packed lunch if you like. Seventh one, I expect everyone to wash and iron for themselves. They have to do their work by themselves. So it is reflexing. It is reflexing means what? Reflecting the action which they should do themselves. Can I use yours? Yours means what? Your mobile, right? So here, what you have understood, all the personal pronouns, all the object pronouns, all the reflexive pronouns, all the possessive pronouns, what you have to use. For number one, what you have to use, you are using the answer, you, mine, then she is and herself. Number three, you are using me. Number four, you are using I. Number four, still you are using we and they. And number five, you are using my. Number six, you are using you pronoun and yourself. Number seven, you are using themselves, reflexive pronoun. Number eight, yours. Hope you are able to get it. Are you clear about it? Clear? Yes. Where to use reflexive pronoun, where to use subject pronoun, where to use the object pronoun, where to use the possessive pronouns. Are you clear? Okay, nonetheless. Page number 41, B.E. எடுத்துக்கொள்ளுங்கள் கேம்பிரிட்ஜ் கிராமர் ஃபார் ஐஇஎல்டிஎஸ் இந்த ஐஇஎல்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய சர்வதேச சர்வதேச இங்கிலீஷ் பரீட்சைக்கு இலக்கண ரீதியாக எப்படி நீங்கள் தேர்வடைய வேண்டும் பார்க்கும் 41B இங்கே 41B ப்ரொனவுன்ஸ் என்றால் என்ன பிரதிபேச்சொற்கள் ரெஃபரன்சிங் என்றால் என்ன எதை குறிப்பிடுகிறது இந்த ப்ரொனவுன்ஸ் என்றால் என்ன பிரதிபேச்சொல் அடிக்கடி பெயர்ச்சொல்லை உபயோகப்படுத்தவே கொண்டே இருக்க முடியாது உதாரணத்துக்கு ராமா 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 அல்லது சென்னை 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 அமெரிக்கா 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது அந்த அமெரிக்காவுக்கு பதிலாக இட்டும் ராமாவுக்கு பதிலாக ஈயும் ராணிக்கு பதிலாக ஷியும் டாகுக்கு பதிலாக இட்டும் அவர்களுக்கு பதிலாக தேவும் இந்த பிரதிபேச்சொற்களை பயன்படுத்துகிறோம் உபயோகங்கள் பிரதிபேச்சொல்லினுடைய உபயோகங்கள் மிக மிக முக்கியமானதே ஆங்கில இலக்கணத்திலே கட்டுரை வடிவத்திலே பேசும் பொழுதும் ஆகட்டும் எழுதும் போது ஆகட்டும் இந்த பிரதிபெயர்ச்சொற்கள் ரொம்ப முக்கியமாக வருகிறது பர்சனல் ப்ரொனவுன்ஸ் என்றால் என்ன தனிப்பட்ட முறை பிரதிபெயர்ச்சொற்கள் நான் ஐ நாம் வி யூ நீ யுங் நீங்கள் ஹீ அவன் ஷீ அவள் இட் அது தே அவர்கள் இது பர்சனல் ப்ரொனவுன் பொசசிவ் என்றால் என்ன சொந்தம் கொண்டாடக்கூடிய பிரதிபெயர்ச்சொல் அந்த பிரதிபெயர்ச்சொல்களுக்கு பின்னாடி ஒரு மனிதன் மறைந்திருக்கிறான் மை பென் என்னுடைய பெனா மை அந்த மை என்பது இந்த ராமாவை சேரும் மை கண்ட்ரி என்னுடைய நாடு அந்த என்னுடைய என்பது அது சொந்தம் கொண்டாடுகிறது அது என்னுடைய பெயர் ராமாவாக இருக்கலாம் ராஜாவாக இருக்கலாம் ராஜாவினுடைய நாடாக இருக்கிறது ஸோ மை சொந்தம் கொண்டாடக்கூடியது மை என்னுடைய அவர் எங்களுடைய யுவர் உன்னுடைய யுவர் உங்களுடைய இஸ் அவளுடைய ஹர் இஸ் அவனுடைய ஹர் அவளுடைய இட்ஸ் அதனுடைய தேர் அவர்களுடைய என்று வருகிறது அடுத்தது ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் பிரதிபலிக்கக்கூடிய பிரதிபெயர்ச்சொல் பிரதிபலிக்கிறது என்றால் என்ன நான் நானே சமைத்தேன் ஐ குக்டு மை செல்ஃப் ஐ ஏர்ன் மை செல்ஃப் நானே சம்பாதிக்கிறேன் நானே வேலையை செய்தேன் ஐ ஒர்க்டு மை செல்ஃப் தே ஒர்க்டு தெம்செல்ஃப் அவர்களே அவர்கள் வேலையை செய்தார்கள் அப்போ ஒரு வேலையை பிரதிபலிக்கக்கூடியது பிரதிபெயர்ச்சொற்களை வருகிற பொழுது மை செல்ஃப் அவர் செல்ஃப் யோர் செல்ஃப் ஹிம் செல்ஃப் அவனே ஹர் செல்ஃப் அவளே இட் செல்ஃப் அதுவே தெம் செல்ஃப் அவர்களே என்று இந்த பிரதிபெயர்ச்சொற்களை உபயோகப்படுத்த வேண்டும் கான்டாக்ட்ஸ் லிசனிங் நீங்கள் இப்போ கேட்க போகிறீர்கள்
நாற்பது கேள்விகள் வருகிறது, 40 நிமிடங்கள் வருகிறது, 9 மார்க்குகள், 40 பிரிவுகள். கான்வர்சேஷன் என்றால் என்ன? உரையாடல். உரையாடல் என்பது என்ன? 2 நபர்கள், 3 நபர்கள், 4 நபர்கள் கலந்துரையாடலை கான்வர்சேஷன் என்று சொல்வீர்கள். நீங்கள் ஒரு கான்வர்சேஷன் கேட்கப் போகிறீர்கள், கலந்துரையாடலை கேட்கப் போகிறீர்கள். 2 நபர்கள் பேசுகிறார்கள், அந்த 2 நபர்கள் யார் என்று பார்க்கிற பொழுது யூ ஆர் கோயிங் டு ஹியர் ஏ கான்வர்சேஷன், உரையாடலை கேட்கப் போகிறீர்கள் பிட்வீன் என்ற ஒரு சைனாக்கார பெண்மணி. அந்த பெண் ஏ ஸ்டூடெண்ட் ஃப்ரம் ஹாங்காங், ஹாங்காங்கில் இருந்து வந்திருக்கிறார் ஒரு மாணவி, ஓ ஸ்டடிங் இன் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவிலே வந்து தங்கி படிக்கக்கூடிய ஒரு ஹாங்காங் நாட்டினுடைய ஒரு மாணவியினுடைய பெயர் சீவின். அண்ட் ஹோம்ஸ்டே ஹோஸ்ட், ஹோம்ஸ்டே ஹோஸ்ட் என்றால் என்ன? ஹோஸ்ட்னா என்ன? விருந்தளிப்பவர், உங்களுக்கு உபசாரம் செய்பவரை ஹோஸ்ட் என்று சொல்வீர்கள், விருந்தாளியை கெஸ்ட் என்று சொல்வீர்கள், விருந்து கொடுப்பவரை ஹோஸ்ட் என்று சொல்வீர்கள். அந்த ஹோம் ஸ்டே ஹோஸ்ட் என்றால் என்ன? அந்த வீட்டிலே வந்து தங்கி இருக்க தங்க வைத்து உபசரிக்கக்கூடிய அந்த ஹோஸ்ட், அவருடைய பெயர் மிஸ்ஸஸ் ஸ்மித். விச் ஹவுஸ் ஹோல் சோஸ் சோஸ் என்றால் என்ன? அருமையான வார்த்தை, வேலைகள். சோஸ் என்றால் என்ன? உங்களுடைய அன்றாட பணிகள். சோஸ் என்றால் என்ன? உதாரணத்துக்கு துவைத்தல், சமைத்தல், கூட்டுதல், துணிகளை தேய்த்தல் போன்ற சோஸ் என்றால் அன்றாடம் வேலை செய்யக்கூடியது. டு யூ திங்க் சீவன் வில் ஹேவ் டு டூ? அப்ப எதது வேலைகளை இந்த சீவன் செய்ய வேண்டும்? முதலாவதாக இங்கே வாஷிங் மிஷின், துணிகளை அந்த வாஷிங் மிஷினில் போடுவதா, அல்லது காலை உணவு பரிமாறுவதா, அல்லது வீட்டை கூட்டுவதா, அல்லது துணிகளை துவைத்து காய போடுதலா, அல்லது செடி கொடிகளுக்கு தண்ணீர் விடுவதா, அல்லது படுக்கை விரிப்புகளை சரி செய்வதா போன்ற இந்த படங்கள் வரையப்பட்டிருக்கிறது. நீங்கள் உரையாடலை கேட்கிறீர்கள், அந்த உரையாடலிலே என்ன சொல்கிறார்கள் அந்த மாணவியான சீவின், என்னென்ன செய்ய வேண்டும்? அவள் மதிய உணவை தயார் செய்ய வேண்டும், காலை உணவையும் தயார் செய்து கல்லூரிக்கு செல்லும் பொழுது மதிய உணவையும் சேர்த்து சென்று எடுத்து சென்ற வேண்டும். அடுத்ததாக இந்த அம்மா மிஸ்ஸஸ் ஸ்மித் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது, காலையிலே இரவிலே இரவு உணவை தயாரிக்க வேண்டிய கடவை அந்த வீட்டு எஜமானியான மிஸ்ஸஸ் ஸ்மித்துக்கு சேர்க்கிறது. அதே மாதிரி பெட்ஷீட், படுக்கை விரிப்புகளை வழங்க வேண்டியது இந்த மிஸ்ஸஸ் ஸ்மித்தினுடைய கடமையாக இருக்கிறது. வெளியே சென்று மளிகை சாமான்கள் வாங்க வேண்டியது மிஸ்ஸஸ் ஸ்மித்தினுடைய கடமையாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த வீட்டை சுத்தப்படுத்துவது மிஸ்ஸஸ் ஸ்மித்தும் மாணவியும் சேர்ந்துதான் செய்ய வேண்டும். அடுத்ததாக வாஷ் க்ளோஸ், துணிகளை துவைப்பது யாருடைய கடமையாக இருக்கிறது என்று இந்த உரையாடலை கேட்கிறீர்கள். இஃப் ஸ்மித் மட்டும் செய்ய வேண்டும் என்றால் ஏ போட வேண்டும், இல்ல மிஸ் சீவின் அந்த மாணவி மட்டும் செய்ய வேண்டிய வேலை என்றால் பி என்று எழுத வேண்டும். இரண்டு பேரும் சீவின்னும் அந்த மிஸ்ஸஸ் ஸ்மித்தும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய வேண்டும் என்றால் சி என்று குறிப்பிட வேண்டும். உதாரணத்துக்கு இரவு உணவை யார் சமைக்க வேண்டும் என்று பார்க்கிற பொழுது அந்த வீட்டு முதலாளி அம்மான விருந்து மிஸ்ஸஸ் ஸ்மித் தான் செய்ய வேண்டும் என்று உரையாடலிலே கேட்கிறீர்கள். ஆக ஏ போட்டு விடுகிறீர்கள். பிரேக்ஃபாஸ்ட், காலை உணவை யார் செய்ய வேண்டும் என்று கேட்கிற பொழுது அந்த உரையாடலிலே அந்த மாணவி அவள் தான் செய்ய வேண்டும், காலை உணவையும் மதியத்திற்கான சாப்பாட்டையும் அவள் தான் சமைத்து எடுத்து செல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இந்த காலை உணவை செய்ய வேண்டியது சீவின் என்று தான் இருக்க வேண்டும். பை ஃபுட், உணவை வாங்கி வருதல், இது யாருடைய வேலை என்று பார்க்கும் பொழுது மிஸ்ஸஸ் ஸ்மித்தினுடைய வேலையாக இருக்கிறது. மளிகை சாமானங்கள் ஆகட்டும், அனைத்து பொருட்கள் காய்கறிகளை அனைத்தும் வாங்க வேண்டியது மிஸ்ஸஸ் ஸ்மித்தினுடைய கடமையாக இருக்கிறது என்று உரையாடலிலே பார்க்கிறீர்கள். மேக் லஞ்சஸ், மதிய உணவை யார் செய்ய வேண்டும்? காலை உணவு மதிய உணவு ரெண்டும் சீவின் தான் செய்ய வேண்டும் என்று உரையாடலிலே கேட்கிறீர்கள். வாஷ் க்ளோஸ், துணிகளை யார் துவைக்க வேண்டும் என்று பார்க்கிற பொழுது அது இரண்டு பேரும் மிஸ்ஸஸ் ஸ்மித்தும் மே சீவின்னும் மாணவியும் அந்த வீட்டு முதலாளி அம்மாவும் இரண்டு பேரும் சேர்ந்துதான் துணிகளை துவைக்க வேண்டும், வாஷிங் மிஷினில் போட வேண்டும் என்று கேட்கிறீர்கள். வாஷ் ஷீட்ஸ், ஷீட்ஸ் என்றால் என்ன? அந்த படுக்கை விரிப்புகள், இந்த மாணவிகள் படுக்கக்கூடிய அந்த விரிப்புகளை அதை சுத்தப்படுத்தி அவர்களுக்கு வழங்க வேண்டிய கடமை மிஸ்ஸஸ் ஸ்மித்துக்கு இருக்கிறது. ஆகையால் ஏ போட்டு விடுகிறீர்கள். வீட்டை சுத்தம் செய்வது அந்த உரையாடலிலே என்ன கேட்டீர்கள்? மிஸ்ஸஸ் ஸ்மித்தும் சீவின்னும் இரண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த வீட்டை சுத்தப்படுத்த வேண்டுமாக விடை சி என்று எழுதிவிடுகிறாய். அடுத்ததாக இங்கே பார்க்கும் பொழுது லிசன் அகைன் அண்ட் ஃபில் இன் தி கேப், அந்த உரையாடலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே அந்த பிரதிபெயர்ச்சொற்கள் எதது பயன்படுத்தினார்கள்? நீ, யூ, நீங்கள், ஹிம், யூ,
Avan, him, avane, avane, himself, yourself, ningle, herself, avale, itself, adive, themself, my, ennudaiya, your, unnudaiya, போன்ற அந்த பிரதிபேட்சர்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அந்த பிரதிபேட்சர்களை நீங்கள் சரியாக நீங்கள் இந்த கோரிட்ட இடத்திலே நீங்கள் நிரப்ப வேண்டும் என்று இந்த பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐ கேன் இன்ட்ரடியூஸ் டு எ ஃப்ரெண்ட் ஆஃப் இங் என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்கள்? இந்த பொண்ணு சீவின் வந்து சொல்கிறார், ஒரு மாதமாக ஆகிவிட்டது, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது, இனியும் செட்டில் ஆகவில்லை, இன்றும் மனநிலை பொருத்தமாகவில்லை இங்கே ஆஸ்திரேலியாவில் என்று சொல்லும் பொழுது அந்த மிஸ்ஸஸ் ஸ்மித் என்ன சொல்கிறார்கள், எனக்கு ஒரு நண்பி இருக்கிறார், அவளுடைய பெயர் ஈலிங், அவளை உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன் என்று சொல்கிறார். சோ ஐ கேன் இன்ட்ரோடியூஸ் யூ உனக்கு டு எ ஃப்ரெண்ட் ஆஃப் என்னுடைய நண்பி மைன் என்று போட வேண்டும். என்னுடையதாக இருக்கிற நண்பி மைன் என்னுடைய என்னுடையதாக இருக்கிறது மைன் என்னுடையது எங்களுடையது என்னுடையது மைன் அப்ப மைன் என்பது பின்னாடி வருகிறது. ஆக மை என்பது முன்னாடி மை ஃப்ரெண்ட் என்று சொல்லிவிட்டால் ரைட்டு, ஃப்ரெண்ட் ஆஃப்னு வந்து விட்டால் மைன் என்று என்னுடையது என்று வருகிறது. என்னுடையது என்று பின்னாடி போட வேண்டும். அங்கே மை என்று போடக்கூடாது, ஃப்ரெண்ட் ஆஃப் மை என்று சொல்லக்கூடாது, ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் என்று சொல்ல வேண்டும். ஈலிங். அடுத்து என்ன சொல்லுகிறார் அந்த அம்மா? அந்த பெண் ஈலிங் ஆஸ்திரேலியாவில் நன்றாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் என்று சொல்கிறார். ஸோ ஐ நோ ஷீஸ் என்று போட வேண்டும். ஷீஸ் இங்கே யூ போட்டு விடுகிறாய், இங்கே மைன் போட்டு விடுகிறாய், இங்கே ஷீஸ் என்று போட வேண்டும். ஷீ என்று வர வேண்டும். அவள் அவள் அங்கே அவளை நன்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். என்ஜாயிங் ஹர்செல்ஃப். என்ஜாயிங் அப்புறம் ஏன் ஹர்செல்ஃப் வருகிறது? என்ஜாயிங் என்பது பிரசன்ட் பா. இது ஜெரண்ட். ஜெரண்ட் என்றால் தொழிற்பெயர். தொழிற்பெயருக்கு பின்னாடி எப்பொழுதுமே இந்த ரிஃப்ளெக்ஸிங் பிரதிபலிக்கக்கூடிய பிரதிபேட்சர்களான ஹர்செல்ஃப் ஹியர் இன் ஆஸ்திரேலியா என்று வருகிறது. அப்போ இந்த அம்மா என்ன சொல்கிறார் மிஸ்ஸஸ் ஸ்மித்? அந்த அம்மாவனுடைய வேலை என்ன? மாணவிகள் வந்து தங்குவதற்காக பெண்கள் விடுதியை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவரும் அவருடைய கணவரும் அங்கே தங்கி இருக்கிறார்கள், மிஸ்ஸஸ் ஸ்மித்தும் மிஸ்டர் ஸ்மித்தும். ஸோ நவ் ஐ ஹாவ் ஹேட் எ லாட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டேயிங் வித் மீ. என்னுடன் இப்பொழுது நிறைய மாணவிகள் தங்கி இருக்கிறார்கள். வித்ன்னு போடும்போது மீ என்று தான் வர வேண்டும். ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன். ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் என்றால் என்ன? இது வினைச்சொல்லுக்கு பின்னாடி வரக்கூடியது. ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் மீ. அஸ் யூ யூ ஹிம் ஹர் இட் தேம் தே கால்டு மீ. அந்த மீ வந்து பின்னாடி தான் வர வேண்டும். மீ கால்டு ஹிம் வராது. மீ வந்து எப்பொழுது வினைச்சொல்லுக்கு பின்னாடி வர வேண்டும். ஸோ ஐ ஹாவ் ஹேட் எ லாட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டேயிங் வித் மீ வருகிறது ஓவர் த இயர்ஸ். அண்ட் ஐ டூ ஹாவ் எ ஃபியூ ரூல்ஸ். எங்களுக்கு என்ற சட்டத்திட்டங்கள் வைத்திருக்கிறோம். இந்த விடுதியிலே பல பெண்கள் தங்கி இருக்கிறார்கள். அப்போ வித் கூட மீ வருகிறது. அடுத்ததாக இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க? முதலாவதாக என்ன செய்யணும்? மாணவிகள்லாம் வருகிறார்கள். வரக்கூடிய மாணவிகள் அனைவரும் நாங்கள் நானும் என்னுடைய கணவரும் அவர்களை என்னுடைய எங்களுடைய சொந்த குடும்ப உறுப்பினர்களாக எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு உபசரிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலாவதாக மை ஹஸ்பண்ட் அண்ட் ஐ. மை ஹஸ்பண்ட் அண்ட் மீ ஏன் போடக்கூடாது? மை ஹஸ்பண்ட் அண்ட் ஐ என்று வருகிறது. To feel at home என்றால் என்ன? இங்கே வந்தவுடன் அவர்கள் சொந்த வீட்டை போல உணர வேண்டும். ஸோ ஏன் வி போடுகிறாய்? வி ட்ரீட் எவ்ரி ஒன் லைக் தே ஆர் ஏ மெம்பர் ஆஃப் அவர் ஓன் ஃபேமிலி. ஸோ இங்கே எதற்காக ஐ போடுகிறாய்? இங்கே வி போடுகிறாய்? அங்கே எதற்காக தே போடுகிறாய்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மை ஹஸ்பண்ட் அண்ட் அண்ட் நல்லா நினைச்சுங்க. மை ஹஸ்பண்ட் என்பது என்னவாக வருகிறது? இது வந்து சப்ஜெக்டாக எழுவாயாக வருகிறது. ரெண்டாவது சப்ஜெக்ட் என்ன வருகிறது? அண்ட்னு போட்டுட்டு மீ போடக்கூடாது. ஏன்னா மீ வந்து ஆப்ஜெக்டாகத்தான் வர வேண்டும். ஆக சப்ஜெக்ட் தான் வர வேண்டும். ஏன் ஐயன் மை ஹஸ்பண்ட்னு வரக்கூடாது? வராது. ஏனென்றால் தேர்ட் பர்சன் சிங்குலர் ஹஸ்பண்ட் முன்னாடி வர வேண்டும். அடுத்ததாகத்தான் ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் ப்ரொனவுன் வர வேண்டும். ஸோ மை ஹஸ்பண்ட் அண்ட் ஐ என்று தான் வர வேண்டும். மீ என்று வரக்கூடாது, மை என்று வரக்கூடாது, ஐ தான் வர வேண்டும். வாண்ட் எவ்ரி ஒன் டு ஃபீல் அட் ஹோம். ஸோ ஆகையால் வி போடுகிறாய். ஏன் வீடு போட வேண்டும்? வி தான் சப்ஜெக்ட் ப்ரொனவுன். வி ட்ரீட் எவ்ரி ஒன் லைக் தே ஆர் ஏ மெம்பர் ஆஃப் அவர் ஃபேமிலி. லைக் தே ஆர், இந்த ஆருக்கு முன்னாடி தே வருகிறது. தே என்பது சப்ஜெக்ட் ப்ரொனவுனாக வருகிறது.
They are our own family members. And what about other meals? Can I cook for myself? Appa, what about other meals? என்றால் என்ன மற்ற உதரம் உணவுகளை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? காலை உணவு சரி, மதிய உணவு சரி, காலை உணவு சரி, மதிய உணவுக்கு இரவு உணவுக்கு என்ன செய்ய வேண்டும்? Can I cook myself? இரவு உணவை நீங்கள் செய்து கொள்கிறீர்கள், சரி, காலை உணவும் மதிய உணவும் யார் செய்வார்? நானே சமைத்துக் கொள்ளட்டா? நானே மைசெல்ஃப், மைசெல்ஃப் என்று வர வேண்டும். ஐ குக் ஃபார் மைசெல்ஃப். இந்த மைசெல்ஃப் என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது, பிரதிபலிக்கிறது. என்ன பிரதிபலிக்கிறது? சமைப்பதை நானே செய்யட்டுமா? நானே என்று வரும் பொழுது அது ரிஃப்ளெக்டிவ் ப்ரொனவுனாக வருகிறது. ரிஃப்ளெக்டிவ் ப்ரொனவுன் எப்பொழுதுமே செய்யப்படும் பொருள் ஆப்ஜெக்டாக வர வேண்டும். ஐ பாருங்க, சமைத்து கேன் குக் என்பது வினைச்சொல், அது ஆப்ஜெக்டாக ரிஃப்ளெக்சிவாக வருகிறது. நானே சமைத்து கொள்ளட்டுமா? அதற்கு அந்த மிஸ்ஸஸ் ஸ்மித் என்ன சொல்கிறார்கள்? எஸ், சரி, எவ்ரி ஒன் மேக்ஸ் தேர் ஓன் பிரேக்ஃபாஸ்ட். அனைவரும் அவர்களுடைய தேர் ஓன் பிரேக்ஃபாஸ்ட், இங்கே பாருங்க, தேர் ஓன் பிரேக்ஃபாஸ்ட், அவர்களுடைய காலை உணவை அவர்கள் செய்து கொள்கிறார்கள். அண்ட் ஐ ஆல்வேஸ் மேக் ஷுர் தேர் இஸ் ஆஃப் பிளென்டி ஆஃப் ஃபுட் இன் த ஃப்ரிட்ஜ். இந்த காலை உணவை செய்வதற்காக ஃப்ரிட்ஜிலே நிறைய உணவை வைத்திருக்கிறேன். ஸோ யூ கேன் ப்ரிப்பேர், நீ சமைத்துக் கொள்ளலாம் யோர் செல்ஃப். நீயே யூ கேன் ப்ரிப்பேர் யோர் செல்ஃப், நீயே சமைத்துக் கொள்ளலாம். அந்த நீயே என்பது தான் யோர் செல்ஃப். நீ சமைத்துக் கொள்ளலாம், நீயே யூ கேன் ப்ரிப்பேர் யோர் செல்ஃப் ஏ பேக் லஞ்ச் இஃப் யூ லைக். பேக் லஞ்ச் என்றால் என்ன? டிஃபன் கேரியர்லே அல்லது பேக்டு அதை பார்சல் மாதிரி செய்து உன்னுடைய கல்லூரிக்கு எடுத்து சென்று அங்கே மதிய உணவை நீ அதுவை சாப்பிடலாம். ஐ எக்ஸ்பெக்ட் எவ்ரி ஒன் பாஷன் அயன். நான் என்ன எதிர்பார்க்கிறேன் என்றால் அனைவரும் அவர்கள் துணியை அவர்களே துவைக்க வேண்டும். ஐ என்பது சப்ஜெக்ட் ஆக வருகிறது, எக்ஸ்பெக்ட் என்பது ஃபினான்ஷியல். எதிர்பார்க்கிறேன் எவ்ரி ஒன், அனைவரும். அப்போ எவ்ரி ஒன் என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது. டு வாஷ் அண்ட் அயன் ஃபார் அவர்கள் என்று வரும்பொழுது தெம் செல்ஃப் என்று வருகிறது. அந்த தெம் செல்ஃப் யாரை குறிக்கிறது? இந்த தெம் செல்ஃப் என்பதே இந்த அந்த பெண்கள், அங்கே இருக்கக்கூடிய விடுதியில் இருக்கக்கூடிய பெண்கள். தெம் செல்ஃப் என்றால் என்ன? செல்ஃப் என்றால் அந்த வேலையை அவர்களே செய்ய வேண்டும். தெம் என்றால் அவர்கள். செல்ஃப் என்றால் என்ன? அவர்களே செய்ய வேண்டும். யுவர் என்றால் நீ, யுவர் செல்ஃப் என்றால் என்ன? நீயே ஒரு வேலையை செய்ய வேண்டும். மை என்றால் என்னுடைய, மை செல்ஃப் என்றால் என்ன? என்னுடைய வேலையை நானே செய்ய வேண்டும். மை செல்ஃப் என்று வருகிறது. அந்த செல்ஃப் என்றால் உனக்கு நீயே செய்யக்கூடிய வேலை. தெம் செல்ஃப்ஸ் என்று வருகிறது. ஏன் விஇஎஸ் போட்டு விடுகிறாய்? அது பன்மை வடிவத்திலே வருகிறது. யுவர் செல்ஃப் என்றால் ஒருமை. யுவர் செல்ஃப்ஸ் என்றால் என்ன? நீங்களே. நிறைய பேர் இருக்கிறீர்கள் மை செல்ஃப் என்றால் நானே. தெம் செல்ஸ் என்றால் என்ன? விஇஎஸ் என்று வருகிற பொழுது அங்கே பன்மை வடிவத்தை எடுத்துக் கொடுக்கிறது. கேன் ஐ யூஸ் கால்ஸ்? கால்ஸ் என்று வருகிறது. கால்ஸ் என்றால் என்ன? உங்களுடைய டெலிஃபோனை எடுத்து நான் உள்ளூரிலே பேச முடியுமா? என்னுடைய தொலைபேசி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறது என்று கேட்கிறார். யார்? சி வின் கேட்கிறார். கேன் ஐ யூஸ் யோர்ஸ்? கேன் ஐ யூஸ் யோர்? ஏன் யோசன் போடுகிறாய்? இந்த யோஸ் என்று சொல்லும் பொழுதே அதற்கு பின்னாடி ஒரு பெயர்ச்சொல் மறைந்திருக்கிறது. உங்களுடையது. உங்களுடையதை நான் பயன்படுத்தலாமா? உங்களுடையது. யுவர்னா உங்களுடைய, யுவர்ஸ்னா உங்களுடையது, யுவர் செல்ஃப்னா நீங்களே. அப்போ யுவர்ஸ் என்று சொல்லும் பொழுதே அங்கே பொருள் மறைந்திருக்கிறது. ஹர்ஸ், அவளுடையது. ஹர்ஸ், அவளுடையது என்று சொல்லும் பொழுது அதற்கு பின்னாடி ஒரு பேனாவாக இருக்கலாம், ஒரு வீடாக இருக்கலாம், ஒரு கம்ப்யூட்டராக இருக்கலாம். அங்கே யுவர்ஸ் என்று சொல்லும் பொழுது இங்கே மறைந்திருக்கக்கூடிய அந்த பெயர்ச்சொல் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால் அது செல்போனாக இருக்கிறது. ரைட்டா? செல்போனாக இருக்கிறது. ஸோ கேன் ஐ யூஸ் யுவர்ஸ் டு மேக் லோக்கல் கால்? ஸோ நண்பர்களே, இந்த மை செல்ஃப், அவர் செல்ஃப், யுவர் செல்ஃப், ஹிம் செல்ஃப், ஹர் செல்ஃப், இட் செல்ஃப் என்று பார்க்குகிற பொழுது அங்கே செய்கை மறைந்திருக்கிறது. அதான் ரிஃப்ளெக்ஸி ப்ரொனவுன். அந்த செய்கை ஒரு செய்கை ஒருவனை செய்கிற பொழுது, அதே போன்று மைன் என்னுடையது, அவர்ஸ் எங்களுடையது, யுவர்ஸ் உன்னுடையது, யுவர்ஸ் உங்களுடையது, ஹர்ஸ் அவளுடையது, ஹிட்ஸ் அதனுடையது, தேர்ஸ் அவர்களுடையது என்று சொல்லும் பொழுது அங்கே அந்த பிரதிபை சொல்லுக்கு பின்னாடி பொருட்கள் மறைந்திருக்கிறது. அதே போன்று மீ என்றால் என்னை, யூ என்றால்
us என்றால் எங்களை, you என்றால் உன்னை, you என்றால் உங்களை, him என்றால் அவனை, her என்றால் அவளை, it என்றால் அதனை, them என்றால் அவர்களை. இது ஆப்ஜெக்ட் செய்யப்படுபவர்களாக வருகிறது. தே கால்ட் மீ, யாரை அழைத்தார்கள் என்னை, யாரை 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 என்று கேட்டு பதிலாக வரக்கூடியதுதான் மீ, எஸ், யூ, யூ, ஹிம், ஹர், இட், தேம் என்று வருகிறது. அதே போன்று மை, அவர், யுவர், யுவர், இஸ், ஹர், இட்ஸ், தேம் என்றால் மையினா என்னுடைய, அவர்னா எங்களுடைய, யுவர்னா உன்னுடைய, யுவர்னா உங்களுடைய, இஸ்னா அவனுடைய, ஹர்னா அவளுடைய, இட்ஸ்னா அதனுடைய, தேர்னா அவர்களுடைய. இது சொந்தம் கொண்டாடுகிறது, மை கண்ட்ரி. அப்ப சொந்தம் கொண்டாடும் பொழுது ஒரு பெயர்ச்சொல் வருக வேண்டும். மை செல்போன், அவர் செல்போன், யுவர் செல்போன், இஸ் செல்போன், இட்ஸ் செல்போன், தேர் செல்போன் என்று வருகிறது. அதே போன்று அடுத்ததாக சப்ஜெக்ட் ப்ரொனவுனாக ஐ என்றால் நான், வி என்றால் நாம், யூ என்றால் நீ, யூ என்றால் நீங்கள், ஹி என்றால் அவன், ஷி என்றால் அவள், இட் என்றால் அது, தே என்றால் அவர்கள். இது சப்ஜெக்ட் ப்ரொனவுனாக வருகிறது. வினைச்சொல்லுக்கு முன்னாடி வரணும். ஐ ஈட் நான் வெஜிடேரியன், நான் அசைவம் சாப்பிடுகிறேன். I eat myself, I cook myself. இந்த ஐ என்பது எழுபாயாக வருகிறது. வினைச்சொல்லுக்கு முன்னாடி உபயோகப்படுத்தக்கூடிய பிரதிவேச்சொற்கள் அனைத்தும் ஐ, வி, யூ, யூ, ஈ, ஷி, இட் என்று வர வேண்டும். அங்கே ஆக சப்ஜெக்ட் ப்ரொனவுன், ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன். சப்ஜெக்ட் ப்ரொனவுன்னா எழுவாய் பிரதிபெயர்ச்சொற்கள். ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன்னா என்ன? வினைச்சொல்லுக்கு பின்னாடி வரக்கூடிய செயற்படுபொருள் பிரதிபெயர்ச்சொற்கள். அதே போன்று சொந்தம் கொண்டாடக்கூடிய பிரதிபெயர்ச்சொற்கள் மை, நவர்ஸ், யுவர்ஸ், யுவர்ஸ், அஸ், இட்ஸ், தேஸ். அதே மாதிரி ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன்ஸ், வினையை ரிஃப்ளெக்ட் பண்ணி சொல்லக்கூடிய பிரதிபெயர்ச்சொற்கள் மை செல்ஃப், அவர் செல்ஃப், யுவர் செல்ஃப், ஹிம் செல்ஃப், ஹர் செல்ஃப், இட் செல்ஃப். ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் மீ, யூ, யூ, ஹிம், ஹர், இட், தேம். ஸோ இவைகளை நன்கு அறிந்து தெரிந்து கொண்டீர்கள். இனி அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நாம் மற்ற தலைப்புகளிலே பார்ப்போம். அதுவரை தேங்க்யூ வெரி மச்.